அரசர்கள் ஜமீன்தார்களோட அந்த கால அரண்மனைகளை இப்போ நாம சுற்றி பார்க்கும்போதும் மனுஷன் எப்படி வாழ்ந்திருக்கான் பாரியான்னு ஒரு ஆச்சரிய உணர்வு நமக்குள்ள வரும். நாமளும் இப்படிலாம் வாழ்ந்தா எப்படி இருக்கும்னு பலர் கனவு கூட கண்டிருப்போம். அந்த பிரம்மாண்டத்தை அப்படியே ரீக்ரியேட் பண்ணி ஒரு ரயில் பயணத்தோட இணைச்சு கொடுத்துருக்காங்க. இப்படி சுவாரஸ்யமான பிரம்மாண்டங்களை உள்ளடக்கின ஒரு காஸ்ட்லியஸ்ட் ட்ரெயினை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, கேஎன் தாட்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் கார்த்திகேயன். ரயில் பயணங்கிறது இன்னைக்கு பல பரிமாணங்களை அடைஞ்சு டெக்னாலஜியோட வளர்ச்சியில எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. ஒரு காலத்துல பல நாள் பயண தூரமா இருந்த பல ஊர்கள் இன்னைக்கு சில மணி நேர பயண தூரத்துக்கு கிட்ட வந்துருச்சு. குளுகுளுன்னு போக ஏசி கோச், ரொம்ப வேகமா போய் சேர சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸ், டிராபிக்ல சிக்காம போக மெட்ரோ ட்ரெயின்ஸ்னு இந்தியாலையும் உலகம் முழுக்கவும் ரயில்வேஸ் பல மாற்றங்களையும் வளர்ச்சியையும் நாளுக்கு நாள் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. உலகின் அதிவேக பயணிகள் புல்லட் ரயில மணிக்கு 600 கிலோமீட்டர் வேகத்துல இயக்கி சைனா சாதனை படைச்சிருக்கிற இந்த நேரத்துல உலகின் காஸ்ட்லியான டிக்கெட் இருக்கிற ட்ரெயின் எந்த நாட்டில் இருக்கும்னு உங்களால கெஸ் பண்ண முடியுதா? அது நம்ம இந்தியாவில் தாங்க இருக்கு. ட்ரெயினை ஏழைகளின் ரதம்னு சொல்ற நம்ம இந்தியாவில் தான் உலகின் காஸ்ட்லியஸ்ட் ட்ரெயினும் இருக்கு. இவ்வளோ ஏங்க, உலகின் டாப் 10 காஸ்ட்லியஸ்ட் ட்ரெயின்ஸ்னு ஒரு பட்டியல் எடுத்தா அதில் 5 ட்ரெயின் நம்ம இந்தியாவில் தான் இருக்கு. அதில் நம்பர் 1 பிளேஸில் இருக்கிற ட்ரெயின் தான் த மகாராஜாஸ் எக்ஸ்பிரஸ். அந்த காலத்துல அரசர்கள் வெள்ளைக்கார துறைகள்லாம் இப்படியெல்லாம் தான் வாழ்ந்தாங்களான்னு நம்மள ஆச்சரியத்தில் தள்ளுற மாதிரியான ஒரு பிரம்மாண்டம் தான் இந்த மகாராஜா எக்ஸ்பிரஸ். நடமாடும் அரண்மனைங்கிற ஒரு உணர்வை தான் இதோட உள்கட்டமைப்பு நமக்கு ஏற்படுத்துது. நீங்க ஒரு மகாராஜாவா இல்லாம இருக்கலாம், ஆனா இந்த ரயில்ல உங்களை நடத்துற விதமும் கவனிக்கிற முறையிலையும் ஒருவேளை நாமளும் ஒரு மகாராஜா தானோங்கிற உணர்வை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனாலேயே பெரிய ஹோட்டல்களுக்கு ரேட்டிங்ஸ் கொடுக்குற மாதிரி இந்த ட்ரெயினுக்கும் 7 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. நாம பெரும்பாலும் 5 ஸ்டார் ஹோட்டல் தான் கேள்விப்பட்டிருப்போம். இது ஒரு நடமாடும் 7 ஸ்டார் ஹோட்டல். மார்ச் 2010 தான் இந்த ட்ரெயினை முதல்ல அறிமுகம் பண்ணாங்க. 2012 இருந்து 18 வரை தொடர்ந்து 7 வருஷம் உலகின் நம்பர் 1 ஆடம்பர ரயில் அப்படிங்கிற அவார்டை வாங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் ஏகப்பட்ட அவார்ட்ஸை வாங்கி குமிச்சிருக்கு. அப்படி இந்த ட்ரெயின்ல என்னதான் இருக்குன்னு கேக்குறீங்களா? பயணிகளை வரவேற்கிறதுல தொடங்குதுங்க. பெரும்பாலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தான் இந்த ரயில்ல பயணிக்கிறாங்க. டெல்லியில இருந்து ட்ரெயின் கிளம்புதுன்னா டெல்லி ஏர்போர்ட்ல இருந்து பயணிகளை பிக்கப் பண்றாங்க. ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஷன்ல சிவப்பு கம்பள வரவேற்பு, பேண்ட் வாத்தியங்கள் முழங்க மாலை அணிவிச்சு மரியாதையோட வரவேற்கிறாங்க. மொத்தம் 23 பெட்டிகள் இருக்கிற இந்த ட்ரெயின்ல 14 பெட்டிகளை பயணிகள் தங்கறதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இந்த ரயிலோட பிரம்மாண்டத்தை உணர்த்துற விதமா ஒவ்வொரு ரயில் பெட்டிக்கும் விலை உயர்ந்த ஆபரண கற்களான வைரம், முத்து, பவளம், மரகதம்னுலாம் பேர் வச்சிருக்காங்க. இதுல மொத்தம் 4 வகையான ரூம்ஸ் கிடைக்குது. என்ன ரூம்னு சொல்றான்னு பாக்குறீங்களா? நாம தான் இதை 7 ஸ்டார் ஹோட்டல்னு சொல்லிட்டோமே. டீலக்ஸ் ரூம், சூட் ரூம், ஜூனியர் சூட் ரூம், அப்புறம் பிரசிடென்ஷியல் சூட் ரூம்னு 4 வகை ரூம் இருக்கு. இதுல பிரசிடென்ஷியல் சூட் ரூம் தான் உச்சபட்ச பிரம்மாண்டம்னு சொல்லலாம். அதனாலேயே இந்த பெட்டிக்கு நவரத்னம்னு பேர் வச்சிருக்காங்க. மொத்தம் இருக்கிற 14 பெட்டியில ஒரு பெட்டியை இந்த பிரசிடென்ஷியல் ரூம்க்குன்னு தனியா ஒதுக்கியிருக்காங்க. இதுல 4 பேர் மட்டும் தங்கக்கூடிய 2 பெட்ரூம் வித் அட்டாச்டு பிரைவேட் பாத்ரூம், பாத் டப்போட, தனியான டைனிங் ரூம், உங்களை கவனிச்சுக்க பட்லர்னு ராஜ வாழ்க்கை தான் போங்க. நம்ம இந்திய குடியரசுத் தலைவரும் வட மாநிலங்களுக்கு பயணம் பண்ண இந்த ரயில தான் பயன்படுத்துறாரு. பிரசிடென்ஷியல் சூட் ரூம்ல தான் தங்குறாரு. அதுக்காக மற்ற ரூம்ஸ்லாம் இதுக்கு கொஞ்சமும் குறைஞ்சது இல்லைங்க. அப்படி ஒரு பிரம்மாண்டம். இந்த ரூம்களெல்லாம் தாண்டி 2 பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ், மயூர் மஹால்னு ஒன்று மயில் தீம்லையும், ரங் மஹால் அப்படிங்கிறது வண்ணங்களை குறிக்கிற தீம்லையும் இருக்கு. இந்தியன், இன்டர்நேஷனல்னு எல்லா வகையான உணவுகளும் கிடைக்குது. 2 பாருங்க இருக்கு. அதுல பல விலையுயர்ந்த மதுபானங்கள் கிடைக்குது. உலகின் தலை சிறந்த புக் கலெக்ஷனை உள்ளடக்கின ஒரு பெரிய லைப்ரரி, ஒரு ஸ்பா. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனியா டிவி, போன், டிவிடி பிளேயர்ஸ், எலக்ட்ரானிக் லாக்கர், இன்டர்நெட், மாடர்ன் டாய்லெட்ஸ் இதெல்லாம் தாண்டி உங்களை சிறப்பா கவனிச்சுக்க பட்லர்னு கெத்தா இருக்குங்க. இந்தியன் ரயில்வேயின் மிக முக்கியமான சுற்றுலா ரயிலான இது வருடத்துல அக்டோபர் முதல் ஏப்ரல் மாதங்கள் வரை 7 விதமான வழித்தடத்துல இயங்குது. ஒரு ட்ரிப்புக்கு வெறும் 84 பயணிகள் தான் இதுல பயணிக்க முடியும். ஒவ்வொரு ட்ரிப்பும் 6 இரவு 7 பகல் அப்படிங்கிற அளவுல இருக்கும். உதாரணமா த இந்தியன் பனோரமா அப்படிங்கிற ட்ரிப்பை நீங்க செலக்ட் பண்ணா 6 இரவு 7 பகல் பயணமா டெல்லியில இருந்து கிளம்பி ஜெய்ப்பூர், ஃபதேபூர் சிக்ரி, ஆக்ரா, கஜுராகோ, வாரணாசின்னு சுத்திட்டு திரும்ப டெல்லிக்கு ரிட்டர்ன் ஆகுது. நைட்ல மகாராஜா எக்ஸ்பிரஸின் பிரம்மாண்டத்துல உல்லாச பயணம் உறக்கம்னா பகல் முழுக்க பல சுற்றுலா தலங்கள், இந்தியா வரலாற்றை எடுத்து சொல்ற மாதிரியான இடங்களை சுத்தி காட்டுறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா ஸ்டேஷன்லயுமே நமக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு தான். எப்படியாவது இந்த ட்ரெயினில் நான் ட்ராவல் பண்ணிடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் நிறைய காசை சேர்த்து வச்சுக்கோங்க. உலகின் நம்பர் 1 ஆடம்பர ரயிலுங்க. எல்லாம் ஈஸியாக கிடைச்சிருமா என்ன? மிக விலை குறைவுன்னு சொல்கிற டீலக்ஸ் ரூமில் ட்ராவல் பண்ணவே ஒரு ட்ரிப்புக்கு 5,26,600 ஆகும். இதுவே சூட் ரூம்னா 8,32,000 ஆகும். ஜூனியர் சூட்னா 10,20,000.
உச்சபட்சமாக பிரசிடென்ஷியல் சூட் ரூம்னா 20,80,000 ஆகும் ஒரு நபருக்கு ஒரு ட்ரிப்புக்கு ஜிஎஸ்டியோட சேர்த்து. இவ்வளோவானு வாய் பொழக்கிற மாதிரி இருக்குல்ல. ஏன்னா எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 75,000லேருந்து அதிகபட்சமாக 3 லட்சம் ஆகுது. இதில் பெரும்பாலும் வெளிநாட்டுக்காரங்க தான் பயணிக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, அது ஏன் இப்போ புரிஞ்சுதா? எப்படிங்க? நம்ம உலகின் நம்பர் 1 காஸ்ட்லிஸ்ட் ட்ரெயின். இந்த மாதிரி இந்தியாவில் இன்னும் 4-5 ட்ரெயின்ஸ் இருக்குது. அந்த ட்ரெயின்கள்லையும் டிக்கெட் விலை லட்சங்களில் தான் இருக்கும். இந்திய அளவில் 2வது இடத்துல இருக்கிற பேலஸ் ஆன் வீல்ஸுங்கிற ட்ரெயினில் டிக்கெட் விலை மகாராஜாவை விட பாதி தான், சுமார் 12 லட்சம். உண்மையை சொல்லணும்னா பேலஸ் ஆன் வீல்ஸ் ட்ரெயின் தான் இந்தியாவின் முதல் ஆடம்பர சுற்றுலா ரயில். அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் மற்ற ரயில்கள்லாம் உருவாச்சு. ராஜஸ்தான் ஆட்சி செஞ்ச ராஜ்புட்டான்ஸ், நம்ம ஹைதராபாத் நிசாம், பிரிட்டிஷ் வைஸ்ராய் எல்லாம் உண்மையாக பயணம் பண்ண அதே பெட்டிகளை தான் பேலஸ் ஆன் வீல்ஸ் ட்ரெயின்ஸில் உண்மையாகவே பயன்படுத்தியிருக்காங்க. பின்னாடி ரயில்வேயின் வளர்ச்சியில் இந்த பெட்டிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் ஆகி இன்னைக்கு உச்சபட்ச பிரம்மாண்டமாக இருக்குது. பிரம்மாண்டத்தை ஒரு வரியில் சொல்லணும்னா மகாராஜா எக்ஸ்பிரஸில் நம்மளை கவனிச்சுக்கிறவங்கள பட்லர்னு சொல்கிற மாதிரி இதில் கிட்மட்கர்னு சொல்கிறாங்க. அப்படின்னா கடவுளின் வேலையாட்கள்னு அர்த்தமா. எப்படி? இந்த ட்ரெயின்கள்லாம் போகணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தால் வந்தால் ஐஆர்சிடிசி வெப்சைட்லேயோ இல்லை இந்த ட்ரெயின்களுக்குன்னு தனியாக வெப்சைட்ஸ் இருக்குது, அதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். US$, இந்தியன் கரன்சி எதில் வேணால் நீங்கள் பே பண்ணலாம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம் தான். ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு எப்போவுமே சில கூடுதல் தகவல்களையும் சொல்லணுங்கிறதுக்காக இந்தியன் ரயில்வேஸ் பற்றின ஒரு சின்ன ஹிஸ்ட்ரியை சொல்கிறேன் கேளுங்க. இந்தியாவோட முதல் ரயிலுக்கான ப்ரப்போசல் 1832 நம்ம மெட்ராஸ் மாகாணத்தில் இருந்து தான் வந்திருக்கு. 1837 நம்ம சென்னை ரெட் ஹில்ஸ்ல இருந்து சிந்தாதிரிப்பேட்டை வரைக்கும் ரயில் தண்டவாளங்கள் அமைச்சு பிரிட்ஜ் கட்டுறதுக்காக கட்டுமான பொருட்களை எடுத்துட்டு போயிருக்காங்க. இதுதான் இந்தியாவின் முதல் ரயில். பின்னாடி 1844 ஈஸ்ட் இந்தியன் ரயில்வே கம்பெனின்னு ஒன்று தொடங்கி ட்ராக் அமைச்சு ஏப்ரல் 1853 மும்பைக்கும் தானேக்கும் இடையே முதல் பயணிகள் ரயிலை இயக்கியிருக்காங்க. பிரிட்டிஷ் ஆட்சியிலேயே பல பகுதிகளுக்கு ரயில்வேஸை விரிவும் படுத்தியிருக்காங்க. இப்படி தொடங்கப்பட்ட இந்தியன் ரயில்வேஸ் தான் இன்னைக்கு 67,596 கிலோமீட்டருக்கு ட்ராக் அமைச்சு இந்தியா முழுக்க குறுக்கு நெடுக்குமா ரத்த நாளங்கள் மாதிரி ஓடி பயன் தந்துட்டு இருக்கு. உலகின் 4வது பெரிய ரயில் நெட்வொர்க் நம்மளோடது தான். உலகின் அதிகமானோர் வேலை பார்க்கும் நிறுவனமும் இதுதான். சுமார் 12 லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு நாளைக்கு சுமார் 1,80,00,000 பேர் ரயில்களில் பயணிக்கிறாங்க. 20 லட்சம் டன் சரக்குகளை ஒரு நாளைக்கு கையாளுறோம். இப்படி ஒரு வருஷத்துக்கு பயணம் பண்ணுறவங்களோட மொத்த எண்ணிக்கை 849 கோடி. இப்படி ஒவ்வொருத்தரும் பயணம் பண்ணுற ஒவ்வொரு கிலோமீட்டரையும் கணக்கெடுத்தா ஒரு வருஷத்துக்கு மொத்தம் 1,15,700 கோடி கிலோமீட்டர் பயணம் பண்ணுறோமா. இந்த வீடியோ முழுக்க லட்சம் கோடின்னு பிரம்மாண்டங்களும் ஆச்சரியங்களுமா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் புதுசாகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் கேஎன் தாட்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் வேறு ஒரு வித்தியாசமான டாப்பிக்கோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.